எல்லாருக்கும் வணக்கம். வேர்ல்டு பெஸ்ட் யூபர் சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசோக் குமார் சாரோட ஸ்டூடெண்ட்டு கியூபை வந்து எப்படி ஃபாஸ்ட்டாக சால்வ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சொல்லுங்கள் உங்களை பற்றி. சார் வணக்கம் சார். வணக்கம் சார், என் பேர் சம்யுக்தா சார். நான் வந்து 6th திருச்சியில படிக்கிறேன் சார், சென்ட் ஜோசப் கான்வென்ட்ல. நான் வந்து இப்ப 4 வெரைட்டிஸ் ஆஃப் கியூப் சால்வ் பண்ண போறேன் சார். ஓகே. அதுவும் பிளைண்ட் ஃபோல்ட்ல. ஓகே. நீங்க எத்தனை மாசம் ஆச்சு இது கத்துக்கிறதுக்கு அசோக் குமார் சார்ட்ட இருந்து? இந்த ட்ரைனிங் எப்படி கத்துக்கிட்டீங்க? நாங்க வந்து சார் ஃபர்ஸ்ட் வந்து நாங்க 3x3 கத்துக்கிட்டோம் சார். 2 இயர்ஸ் பேக் நாங்க 3x3 கத்துக்கிட்டோம் சார். அந்த 1 கியூப் தான் சார் அசோக் குமார் சார்ட்ட கத்துக்கிட்டோம் சார். மீதி வந்து நாங்க 19 கியூப்ஸ் மொத்தமா பண்ணுவோம் சார். ஓகே. மீதி 18 கியூப்ஸ் வந்து நாங்களே கத்துக்கிட்டோம் சார். ஓகே ஓகே. அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம், அந்த 3x3 அசோக் குமார் சார்ட்டேருந்து கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆர்வம் வந்து ஜாஸ்தியாக இருந்ததால அதில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது நீங்களா நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க. ஆமாம் சார். 20 கியூப்ஸ் பக்கமா நாங்க இது பண்றோம் சார். ஓகே. நாங்க வந்து இதெல்லாம் வாங்கி ஒரு 3 மந்த்ஸ் தான் சார் ஆச்சு. அதுக்கு முன்னாடி நாங்க 3x3 மட்டும் தான் சார் கத்துக்கிட்டு இருந்தோம். ஓகே. இப்பதான் சார் இந்த கியூப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஓகே. இப்போ வந்து நான் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி இப்போ இந்த கண்ணை மூடிட்டுலாம் பண்றீங்களா? இதுக்கு உங்களுக்கு எதுவும் அவார்ட்ஸ்லாம் கிடைச்சதா? என்ன ரெக்கார்டு என்ன பண்ணிருக்கீங்க? நாங்க ரெக்கார்ட் பண்ணிருக்கோம் சார். ஓகே. நாங்க வந்து ரிக்ஷா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் அப்படின்ற ரெக்கார்ட்ல வந்து நாங்க டிவில எல்லாம் வந்திருக்கோம் சார். ஓகே ஓகே. ஜெயா பிளஸ் அந்த டிவி நியூஸ் சேனல்ல எல்லாம் வந்திருக்கோம் சார். ஓகே. பாருங்க, ஒரு சின்ன வயசுல வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு சாதிச்சிருக்காங்க. கியூப்ல எந்த அளவுக்கு ஸ்பீடா பண்ண முடியுங்கிறது இப்ப லைவாவே அவங்க பண்ணி காமிக்க போறாங்க. ஓகே. நீங்க சார் இப்போ நான் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணலாமாங்க சார்? பண்ணுங்க. ஓகே சார். இது எதுவுமே தெரியாதுங்க சார். ஃபுல்லா பிளாக் இதுதாங்க சார். ஓகே. கண்ணை கட்டிக்கிட்டு நம்மளால ஒரு இடத்துக்கே போக முடியாது. ஆனால் கியூபை சால்வ் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். அவங்க அதுவும் இந்த வயசில் வந்து சின்ன சின்ன விளையாட்டு குழந்தைங்க மனசில் வந்து கியூபை எந்த அளவுக்கு நம்ம கற்றுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம எஜுகேஷன் வைஸ் நாலேஜ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். பாருங்கள் சார், இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் கியூப் சால்வ் பண்றேங்க சார். இந்த பேர் வந்து ரெயின்போ பால் கியூப் சார். இப்போ வந்து அவுட்லைன் கலரோட அந்த கலர் வந்து ஜாயின் பண்ணனும் சார். இப்போ நான் வந்து சால்வ் பண்ண ஸ்டார்ட் பண்றேன் சார். ஓகே. சார் சால்வ் பண்ணியாச்சுங்க சார். என்னங்க இது ஒரு 2 செகண்ட் 3 செகண்டுக்குள்ளே சால்வ் பண்ணிட்டீங்க? ஆமாங்க சார். இது வந்து நாங்க எப்பயோ அந்த ஷீட் எல்லாம் பண்ணலாம் சார். எல்லாமே என்னோட பிரதர் தான் சார் கழிச்சான். ஓகே ஓகே. இப்போ நான் நெக்ஸ்ட் கியூப் சால்வ் பண்றேன் சார். ஓகே. இது பேர் வந்து பேரல் கியூப் சார். சிலிண்டர் மாதிரி சார். நான் சால்வ் பண்ணிட்டு காட்டுறேன் சார். ஓகே. சார் இப்படிதாங்க சார் இந்த கியூப் இருக்கு, சிலிண்டர் மாதிரி. ஆவா. எப்படிம்மா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்க? கண்ணு க்ளோஸாக இருந்தாலுமே சுத்தமாக உங்களுக்கு இன்விசிபிள். எப்படி வந்து கலரை வந்து கரெக்டாக உங்களால் சூஸ் பண்ணி எல்லாத்தையுமே ஃபார்மேஷன் கொண்டு வர முடியுது, எல்லா கலரையும் ஒரே மாரி?
கியூப்ல சார் வந்து இது வந்து இப்ப நாங்க கண்ணை திறந்துக்கிட்டே என்னால சால்வ் பண்ண முடியல. நீங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இன்விசிபிளா எப்படி சால்வ் பண்றீங்க? சார் மிட் பிரெயின் கோர்ஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்கும் சார். அந்த ஓகே. கோர்ஸ் இது பண்ணா நம்மளுக்கு தேர்ட் பிரெயின் ஓபன் ஆகும் சார். தேர்ட் ஐ ஓபன் ஆகும் சார். ஓகே. அதுல வச்சு நாங்க அந்த கலர் ஐடென்டிஃபை வச்சு கண்டுபிடிக்கிறோம் சார். ஓகே. அப்ப தேர்ட் ஐ ஓப்பன் ஆச்சுன்னா, உங்களுக்கு இன்விசிபிளா இருந்தா கூட உங்க மைண்ட்ல இமேஜினேஷன்ல அந்த கலர நீங்க கொண்டு வந்துடுறீங்க. அதுக்கு தகுந்தாப்புல இத சால்வ் பண்ணி அந்த கலர கரெக்ட்டா ஃபார்மேஷன் கொண்டு வரீங்க. கரெக்ட்டா? ஆமாங்க சார். ஓகே. ஆமாங்க சார். கரெக்ட் சார். ஆனா நீங்க இந்த ஒரு இப்ப சின்ன நான் வயசுல நெக்ஸ்ட் இவ்ளோ கியூப் பெரிய சால்வ் சாதனை பண்றேன் சார். பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லம்மா. நீங்க வந்து மத்த குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க. இப்ப அடுத்த கியூப் நீங்க தேங்க் என்ன யூ சால்வ் சார். பண்ண சார் போறீங்க? நாங்க கிளாஸ் எடுக்கிறோம் சார். சார் ஓகே. நாங்க வந்து 3x3 கியூப் கிளாஸ் எடுக்கிறோம் சார். ஓகே. நீங்களே இப்ப கிளாஸ் எடுக்குறீங்க மத்த சில்ட்ரன்ஸ்க்கு. ஆமாங்க சார். ஓகே, ஓகே. ஆமாங்க சந்தோஷம், சார். சந்தோஷம். கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா உங்கள்ட்ட பயிற்சி எடுக்கிற மாணவர்களும் இதே மாரி இன்விசிபிளா இந்த கியூப சால்வ் பண்றது மூலமா அவங்களோட எஜுகேஷன் வைஸ் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மெமரி பவர் இன்கிரீஸ் ஆகும். நீங்க என்னம்மா நினைக்கிறீங்க? இந்த கியூப் ஆமாங்க சால்வ் சார். பண்றதால உங்களுக்கு படிப்புல எந்த அளவுக்கு உங்களுக்கு கவனம் அதிகமா கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகுது? நல்லா மேத்ஸ் நல்லா வரும் சார். நல்லா கான்சென்ட்ரேஷன் பவர் இருக்கும் சார். ஓகே, ஓகே. அதுதான் சார் இந்த மெயினே. ஓகே. இப்ப கத்தார்லயும் வந்து நெறைய ஸ்டூடண்ட்ஸு உங்கள்ட்டேருந்து கத்துக்கணும்னு நிச்சயமா என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா போய் சேரும். அப்ப நீங்க ஒரு ஷெட்யூல் பண்ணிட்டு, உங்களோட ஃப்ரீ டயத்துல கண்டிப்பா எல்லா மாணவர்களுக்கும் கத்துக் குடுங்க. எப்பவுமே நம்ப கத்துக்கிட்ட விஷயம் மத்தவங்களுக்கு பயனுள்ளா இருக்கும்போது, அது நமக்கும் வந்து மிகப்பெரிய சந்தோஷம். ஆமாங்க சார். ஓகே. நீங்க அடுத்து வேற ஏதாவது கியூப் இருக்காம்மா? சார் இன்னும் 2 கியூப்ஸ் இருக்கு சார். நான் இப்ப வந்து 3x3 கியூப் மெயின் கியூப் நான் சால்வ் பண்ண போறேன் சார். ஓகே. சார் சூப்பர், சூப்பர். சூப்பர். நைஸ், நைஸ். சார் நான் இப்ப நெக்ஸ்ட் கியூப் சால்வ் பண்றேங்க சார். ஓகே. இது வந்து பிரமிடு வடிவத்துல இருக்கு இந்த கியூப். ஆமாங்க சார். இது பேர் வந்து பைரனிக்ஸ் கியூப் சார். ஓகே, ஓகே. சார் சூப்பர், சூப்பர். சார் 4 கியூப்ஸ் சால்வ் பண்ணியாச்சுங்க சார். ஓகே, ஓகே. ஆம், ரொம்ப நீங்க வந்து இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டா பண்ணும்போதே எனக்கு தெரியுது. அப்ப எந்த அளவுக்கு நீங்க ஈடுபாடோட இத கத்திருந்திருப்பீங்கங்கிறது. இது குறைஞ்சது நீங்க எத்தன மாசம் எடுத்துக்கிட்டீங்கம்மா? இத்தன இத்தன கியூப் சால்வ் பண்றதுக்கு? நீங்க எத்தன வாட்டி ட்ரை பண்ணியிருந்தாலும் ஒரு 2, 3 அட்டெம்ப்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரை பண்ணியிருந்தா ஃபெயிலியரா தான் ஆயிருக்கும். அது எப்படி நீங்க தொடர்ச்சியா எப்படி ஆர்வம் காட்டுனீங்க இதுல? சார் இது வந்து எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சுங்க சார். ஃபர்ஸ்ட் 3x3 கியூப் தாங்க சார் மெயின். ஓகே. இந்த கியூப்க்கு அப்புறம் தாங்க சார் எல்லாமே வர முடியும். அது கத்துக்கிட்டாலே கொஞ்சம் ஈஸி தாங்க சார். ஓகே. அதாங்க சார் மெயின் பேசிக்கே அதாங்க சார். ஓகே. உங்களுக்கு ஈஸியா இருக்கு. நான் வெளியிலேருந்து பார்க்கும்போது இவ்ளோ கஷ்டமா இருக்கே கியூப். நான் இதுவரைக்கும் ஒரு கியூப் வாங்கிட்டு 1 மாசமா சால்வ் பண்ண முடியாம இருக்கேன். என்ன போல எத்தனையோ பேர் யூடியூப பார்த்துட்டு சால்வ் பண்ண முடியாம திணறுனவங்க நெறைய பேரு.
ஆனா இந்த ஒரு சின்ன வயசுல நீங்க இந்த அளவுக்கு கியூப பத்தி நல்ல நாலேட்ஜ், இன்விசிபிளா சால்வ் பண்றீங்க. அப்போ உங்களோட தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிருக்கு. நீங்க இப்ப யார பார்த்தாலும் அவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன திங்க் பண்றாங்கங்கிறத நீங்க கண்டிப்பா கெஸ் பண்ண முடியும். வருங்காலத்துல நீங்க மேற்கொண்டு மேற்கொண்டு உங்க எஜுகேஷன்ல இந்த கான்சன்ட்ரேஷன் அப்ளை பண்ண உங்களால மேத்தமேட்டிக்கல் நாலேட்ஜ் வந்து ரொம்ப பல மடங்கு உங்களுக்கு உங்களோட பிரெயின் வந்து நல்லா யூஸ் பண்ண முடியுங்கிறது தான் கியூபோட மிகப்பெரிய ஆமாங்க அட்வான்டேஜ். சார். ஓகே. ஓகே. நம்ம தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பா நான் கீழ என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கான்டாக்ட்ஸ் நம்பர்லாம் குடுக்குறேன். நீங்க யாராவது கத்தார்ல யாராவது இந்த பொண்ணு மாரி நீங்களும் வந்து நல்லா சாதிக்கணும்னு ஒரு ஒரு விஷயத்த எடுத்து இந்த மாரி கியூப வந்து இன்விசிபிளா சால்வ் பண்ணணும்னு நெனச்சீங்கன்னா, கண்டிப்பா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோஸ். மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Now. Now.